ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி வீசிங் தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் உடம்புல விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்காங்கிறத செக் பண்ணிடுங்க. ஏன்னா விட்டமின் டி டெஃபிஷியன்சியில் நிறைய தொந்தரவுகள் வரும். அதில் ஒன்று வந்து அடிக்கடி ஆஸ்மாட்டிக் அட்டாக் வர்றது. அதாவது அடிக்கடி வீசிங், நீங்கள் எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டாலும் அடிக்கடி அந்த வீசிங் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ காலை இளம் வெயிலில் உங்கள் உடம்பை போய் காட்டுங்க. உங்கள் உடம்புல விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்குதா இல்லையாங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. இன்னும் ஆஸ்மா என்னென்ன காரணங்களால் வருது, அதை எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாங்கிறத டீட்டெயிலாக ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம்.